வெல்கம் டு டிவிடி ஃபேமிலி. நான் உங்கள் அருள். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றிலுமே வந்து மோட்டார் வாட்டர் ஹீட்டர், வேக்கம் கிளீனர் இப்போலாம் இருக்கிறத பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹீரோஃபைன் ஹை ப்ரெஷர் வாஷர் அந்த கம்பெனியில் தாங்க இருக்கும். ஸோ இந்த கம்பெனி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பழையபாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் உள்ளே வர்ற இதில் தான் இருக்குது. இதன் உரிமையாளர் நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கார். வாங்கப்பா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கங்க. ஆனால் உங்கள் நேம் அண்டு நம்ம ஃபேம், அதாவது நம்ம கம்பெனி நேம். நம்ம என்னுடைய பேர் சரவணபூதிங்க. ஓகே, கம்பெனி மேனேஜர் இருக்கேன். பட் என்னன்னா, நம்ம வந்து ஹீரோஃபைன் நேமில் ஹை ப்ரெஷர் வாஷர் கம்பெனி நேம் வந்து ஸ்வாட் அசோசியேட்ஸுங்க. இது வந்து ஹீரோஃபைன் ஹை ப்ரெஷர் வாஷரும் 27 வருஷமா அந்த சன் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆமாம், டைரக்ட் உங்களுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியல கூட கேளுங்க. நம்ம வந்து இப்போ வந்து இணையதளத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன்னோட வாட்டர் ஹீட்டர் வந்து கண்டிப்பாக இருக்கு. ஆமாங்க, ஏன்னா எல்லா இடத்துலையுமே லொக்கேட் ஆகிருக்கு. அதில் இவங்க என்ன ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்டு. இல்லை, இந்தியா ஃபுல்லாக இது பேட்டர்ன் வாங்கியிருக்கு. இந்தியாவில் சன்னுங்கிற பேரில் யாரும் தயாரிக்கவே விற்க முடியாது. டைரக்ட் பைப்பில் மாட்டி தண்ணி திறந்து சுவிட்ச போட்டால் இமிடியட்லி சுடுதண்ணி 1 லட்சம் லிட்டர் கூட சுடுதண்ணி பிடிச்சிக்கலாம். 1 லட்சம் லிட்டர் கூட பிடிக்கலாம். உங்கள் வீட்டில் 1 லட்சம் லிட்டர் கூட பிடிச்சாலும் இப்போ இது வந்து மெல்ட் ஆகி போகிறது எதுவுமே ஆகாதுங்க. உள்ள பாலிப்ரோபிலீன் படி சுற்றில அடிச்சாலும் உடையாதுங்க. உள்ள ஹீட்டிங் எலமெண்ட் வந்து காப்பரை கொடுத்துரும். ஹீட் ஆகுமா? கையிலேயே பிடிச்சி யூஸ் பண்ணலாம். டிராவலிங் போக்கல ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஷாக் அடிக்காது, உப்பு அடிக்காது, துரு பிடிக்காது, எதுவும் பண்ணாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம 20 வருஷம் கொடுத்துருக்கோம். 7 வருஷம் வாரண்டி காண்டி கொடுத்துருக்கோம். சரி, ரொம்ப நேரம் வந்து இதே வந்து பிரீஃபாக நம்ம சொல்லி டைம் கண்டிப்பாங்க நம்மளோட கலெக்ஷன்ஸ், நம்மளோட ரேட் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ஃபாலோ பட்டனை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சேப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் வந்து உங்களை யூடியூப் ஆப் மூலமாகவோ இல்லை ஃபேஸ்புக் ஆப் மூலமாகவோ தட்டி எழுப்போம். வாங்க இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம், என்னுடைய பேர் சரவணபூதிங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிற கம்பெனியில் வந்து 27 வருஷமாக சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஃபைன் நேமில் 7-8 வருஷமாக ஹை ப்ரெஷர் வாஷர்னு சொல்லி கார் வாஷர் பண்ணி கொடுக்குறோம். இது ஸ்டார்டிங்லேருந்து 20 வருஷமாக அந்த ஹை வாட்டர் ஹீட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதோட டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பெருந்தூர் ரோடுங்க. பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் உள்ளே வந்தீங்கன்னா, நம்ம சுத்தரங்க ஆர்ச்சி போகிற ரோட்டில் ஒரு 10-15 கடை தாண்டோம்னா ரைட் சைடில் சன்னுன்னு ஒரு போர்டு போட்டு காம்பவுண்ட் போட்ட வீடு க்ரீன் கலர் செட் போட்டிருக்கோம். ஹீரோஃபைன் நேம் இருக்கும். ஸ்வாட் அசோசியேட்ஸ் நம்ம கம்பெனிங்க. இப்போ இந்த வாட்டர் ஹீட்டோடைய பெனிஃபிட் என்னென்னு நம்ம பார்க்கலாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸிங்க, காம்பேக்டானது. இது என்னென்னா டோட்டல் மிஷினே இவ்வளோ தாங்க. மிஷினோட டோட்டல் வெயிட் ஒரு 1 கிலோ 400 கிராம் தாங்க. ஆனால் 15 வருஷம் 20 வருஷம் உழைக்கும். அதாவது பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாங்க. 20 வருஷம் வீட்டில் ஆன் அடிச்சு மாட்டிக்கலாம். இப்போ நம்ம ட்ராவலிங் போக்கலையும் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பிளம்பர், எலக்ட்ரிஷியன் யாரும் தேவையில்லைங்க. தண்ணி திறந்து சுவிட்சை போட்டால் அடுத்த 2வது செகண்டே சுடுதண்ணி வரும். 10 செகண்ட் நல்லா ஃபுல்லாக கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா 24 மணி நேரம்னாலும் சுடுதண்ணி வரும். லட்சம் லிட்டர் கூட சுடுதண்ணி எடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சன்னு இன்ஸ்டன்ட் நேமுங்க. சன்னு பிராண்ட் நேமு. சன் இன்ஸ்டன்ட் கீசருங்கிறது இது வந்து பேட்டர்னேட் இருக்குது. இந்தியாவில் சன்னுங்கிற பேரில் யாரும் தயாரிக்கவோ விற்கவோ முடியாது. மேனுஃபேக்சரர் அண்ட் செல்லர் ரெண்டுமே வந்து ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனி தான் பண்ணிட்டு மேனுஃபேக்சர் இது வாங்கியிருக்கு, பேட்டர்ன் வாங்கியிருக்கோம். இது பாருங்கள், ட்ரேட்மார்க் 6 எம்பளம் வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு உள்ள ஃபுல் சீல் வந்துடும். சன் இன்ஸ்டன்ட் கீசர் பாருங்கள். இதில் கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுத்துட்றோம். பாருங்கள், மிஷினில் எல்லாமே சீல் வந்துடும். இது வந்து பாலிப்ரோபிலீன் படிங்க. 125 டிகிரிலையும் ஹீட் தாங்கும். பட் 100 டிகிரிலேயே கட் ஆஃப் ஆகிடும். குளிக்கிறதுக்கு தேவை 35 to 40 டிகிரி போதும் இல்லைங்களா? மீடியமாக வச்சுன்னா குளிக்கிற ஹீட்டில் வரும். இதுக்கு 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துரும். இது வந்து ஜஸ்ட் இன்லெட்டுங்க. ஆமாம், இது அடிப்பகுதி இன்லெட்டு, அவுட்லெட் வந்து அவுட்லெட் நோஸ் கொடுத்துரும். இது வந்து டைரெக்டாக பக்கெட்டில் பிடிச்சிக்கிறோம். இதுக்கு எதுக்கு டேப்போ ஓஸ் எதுவும் தேவையில்லை. நம்ம சோல் ரைட்டில் மாட்டிட்டு இது 1.5 மீட்டர் ஓஸ் கொடுக்கணும். இது கூட இப்போ ஓஸ் கூட 10 வருஷம் மாற்ற தேவையில்லை. இது டைரெக்ட் பைப்லேயே சொருவாங்க. வேணா மாட்டிக்கலாம், வேணா கழட்டி விட்டுக்கலாம். இது வந்து ஆரஞ்சு கலருங்க. நம்மகிட்ட வீட்டில் பெரிய பிளாஸ்டிக் பைப், பித்தளை பைப், முக்காலஞ்சி இருந்தால் 2 சைஸ் டைப் ஆஃப் நாசல் இது ஜாயிண்ட்டும் கொடுத்துட்றோம். இதை கழட்டிட்டு முக்காலஞ்சி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரிஞ்சு வேணாலும் ஹார்ட் வாஷ் கட்டில் 10 ரூபா 20 ரூபா வரும், வாங்கி போட்டுக்கலாங்க. ஆக்சுவலாக இது வந்து ரெகுலர் மாடலுங்க. இது வந்து ரேட்டு வந்து 2880, 700 லெஸ் பண்ணி 2180 கொடுக்குறோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வித் எம்சிபி வச்சு ஒரு மாடல் தரோம். அதாவது மெயின் விஷயம் என்னங்கன்னா, எலமெண்ட் தெர்மோஸ்டாட் தான். எலமெண்ட் தெர்மோஸ்டாட் ரெண்டுமே ஐஎஸ்ஐ தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் எலமெண்ட் தான் ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். நார்மல் ஹீட்டர் மாதிரி மெட்டலில் வராதுங்க. சால்ட்டு படியாது, துரு பிடிக்காது. பட் இதில் தெர்மோஸ்டாட் ஒர்க் என்னென்னா, தண்ணி இல்லாமல் விட்டால் கட் ஆஃப் ஆகிடும். ஓவர் ஹீட்டர்னா கட் ஆஃப் ஆகிடுங்க. அதனால் வந்து இந்த மிஷின் மெல்ட் ஆகிறது அந்த மாதிரி இது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. 27 வருஷமாக கொடுக்குறோம். நீங்கள் எத்தனை தடவை விட்டாலும் தண்ணியில் மட்டும் கட் ஆஃப் ஆகிடும். ஆனால் எப்போவுமே தண்ணி வெளியே வந்தது சுவிட்ச் ஆன் பண்ணிக்கணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பைப் அடைக்கிறோம். இந்த 2 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த மாடல் வந்து ரெகுலர் மாடல், சன் எஸ்எஸ்ன்னு பேருங்க. இதிலே வித் எம்சிபி வச்சு ஒன்று கொடுக்குறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே 1.5 மீட்டர் ஓஸு 1.25 மீட்டர் ஒயருங்கிறது ஸ்டாண்டர்டாக வந்துடும். இது வித் எம்சிபி. இந்த மாடல் வந்து விஎக்ஸ்னு மாடல் பேருங்க. இது என்னென்னா, உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா எம்சிபி வச்சு கொடுக்குறோம். ஒரு எக்ஸ்ட்ரா எம்சிபி எதுக்குன்னா, இது இங்கே பாருங்கள், வீட்லேயே நம்ம வந்து கிச்சனில் கொடுத்துருப்பாங்க, இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ டெக்ஸ்ட்லாம் ஒவ்வொரு வீட்டில் ஒரு மாதிரி வெளியில் கொடுத்துருப்பாங்க, உள்ளே கொடுப்பாங்க. அதாவது ஃபீஸ் கேரியருக்கு அடுத்து இந்த மாதிரி பிரேக்கர் இருந்துச்சுன்னா நமக்கு இந்த எம்சிபி தேவையில்லைங்க.
எம்சிபி இல்லாத வீடுகளுக்கு வாங்கிக்கலாம், இருந்தால் தேவையில்லை. இல்லை நமக்கு பாத்ரூமில் உள்ள ஃப்ளக் இருக்கும், சுவிட்ச் வெளியே இருந்துச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த எம்சிபிலேயே ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி திறந்து விட்டுட்டு நீங்கள் சுவிட்ச் போடுறத வந்து உள்ளே நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து 3380 ரூபாங்க. 600 லெஸ் பண்ணி 2780 கொடுக்குறோம். 80 ரூபா லெஸ் பண்ணி 2700 பண்ணி தரோம். இது 2180க்கு இன்னும் 80 ரூபா லெஸ் பண்ணி 2100க்கே கொடுத்துட்றோம். 100க்கே கொடுத்துறோங்க. 7 வருஷம் கேரண்டியோட. ஃபஸ்ட்டு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, நெக்ஸ்ட் 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டி, மொத்தம் 7 வருஷங்க. இன்னொரு விஷயம்னா இது சன்னுங்கிறது எந்த ஆன்லைன்லையும் நாங்கள் கொடுக்க கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் சன்னுங்கிற நேம்லேயே, ஏன்னா இது வந்து ரொம்ப ஃபேமஸான ப்ராடக்ட்னால ஆன்லைனில் நிறைய விற்கிறாங்க. நம்ம சன்னுங்கிற பேரில் யார் சேல் பண்ணாலும் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறோம். ஏன்னா ஒரு செல்லர் 10 செல்லர் கம்பெனி நேம் வச்சுருக்காங்க. ஏன்னா இது என்னென்னா நம்மளை பாருங்கள் முழுசாக நம்ம என்ன பேருங்க ஸ்வாட் அசோசியேட்ஸாக இங்கே ஈரோடு மேனுஃபேக்சர் பண்ண கொடுக்குறோம். இப்போ இது மிஷினில் கஸ்டமர் கேர் நம்பர் தரோம், ஜிஎஸ்டி பில் போட்டு கொடுக்குறோம், கேரண்டி கார்ட்லேயும் ஃபுல் அட்ரஸ் கான்டாக்ட் நம்பர் தரோம். ஆனால் ஆன்லைனில் வாங்குறத பொறுத்தவரைக்கும் எதுவுமே இருக்காதுங்க. அதாவது என்னென்னா குவாலிட்டி ரேட்டு கம்மியாக கொடுக்குறது ஒரு முக்கியம் இல்லைங்க, குவாலிட்டி நல்லா கொடுக்கணும். நம்மளை பொறுத்தவரைக்கும் அதுதான் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறதில்ல. ஏன்னா நம்ம 15 வருஷம் லைஃப் வர மாதிரி தான் கொடுக்குறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா நம்ம வந்து கம்மியாக ரேட் போட்டால் மெட்டலில் வரும், பக்கெட்டில் போகிற மாதிரி ஷாக் அடிக்கும், சேஃப்டி இருக்காது. ஒயரிங் ரேட் நீங்கள் ஒரு மீட்ரு ஒயர் 50 ரூபாயில் இருக்குது. இது இன்னைக்கு கரண்ட் ரேட் வந்து இது ஒரு மீட்டர் 100 ரூபா இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி கொடுக்குறோம். காலையிலேருந்து நைட் வரைக்கும் பண்ணால் அந்த ஒயர் ஹீட் ஆகாமல் இருக்கும், மெல்ட் ஆகாது. அதனால தான் நான் ஒரு லட்சம் லிட்டர் கூட இருக்கான்னு சொல்கிறோம். நீங்கள் ரேட் கம்மியாக போட்டால் என்ன பண்ணணும், ஒயர் ஹீட் ஆச்சுன்னா ஷார்ட் ஆச்சுன்னா உள்ளே வெந்து போயிடும். ஆமாங்க, அதாவது நாங்கள் அதுதான் நான் சொல்கிறோம், குவாலிட்டி நாங்கள் நல்லா கொடுக்குறோம், சர்வீஸ் கம்ப்ளைண்ட் வராத அளவு கொடுக்குறோம். இன்னொரு விஷயம் ரேட் கம்மியாக போட்டிங்கன்னா மெட்டல் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஆகும், ஹேர்லாஸ் ப்ராப்ளம் ஆகும். இது வந்து காப்பருங்கனால ஹேர்லாஸ் ப்ராப்ளம் வராது, ஸ்கின் ப்ராப்ளம் வராது. நிறைய ஹாஸ்பிட்டலில் ட்ரிங்கிங்கே கொடுத்துருக்கோம். ட்ரிங்கிங்கே யூஸ் பண்ணுறோம். ஹாட் வாட்டர் குளிக்க ரெண்டுக்குமே ஒரே மிஷின்லேயே பண்ணலாம். இது வந்து ஃபுட் கிரேட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறதுனால தாராளமாக ட்ரிங்கிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து கேரண்டி கார்டு என்னங்க, அதாவது ஹோட்டல் ரிசார்ட் எல்லாமே நம்ம கிச்சனுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. பாத்திரங்கள் விடுறதுலேருந்து ட்ரிங்கிங்கும் சுடுதண்ணி ஹாஸ்டல் ஹோட்டல் ரிசார்ட் இதெல்லாம் நம்ம ஊட்டி கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணாங்க, பாத்ரூம் யூஸ் பண்ணாங்க, காஷ்மீர் வரைக்கும் கொடுக்கணும். அதாவது நம்ம டைம் ஏரியாவை பொறுத்து டெம்பரேச்சர் தண்ணி ஜில்னஸ் அதிகமாக கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்ற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 வாட்ஸ் வருங்க. அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டோரேஜ் இருந்தாலும் சரி. இது வந்து 1000 வாட்ஸ் தான் வருங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தவிர 1 மணி நேரத்தில் 8 பக்கெட் தண்ணி பிடிச்சிக்கலாம். இது 3 ஃபேஸ் இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. ஆக்சுவலாக இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாங்க, எப்படி ப்ரெஷர் ஹீட் ஆகுதுன்ட்டு. நம்ம பேசிக் மாடலே போதுங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த எம்சிபி இருக்கும், எம்சிபி இல்லைனாலும் ஃபீஸ் கேர் இருந்தால் போதும். இப்போ ஆக்சுவலாக நம்மகிட்ட ஒரு கிச்சனில் நான் வந்து ஒரு டெமோ காமிக்கிறேங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரிங்க. ஒரே ஒரு ஆணி தான், லைட் வெயிட்டுங்க, ஒரே ஒரு விரலை கூட தூக்கலாம். ஆனால் 15 வருஷம் லைஃப் வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நம்ம பாத்ரூமில் நம்ம சோல் ரேட்டில் மாட்டுறது சொல்கிறேங்க. ஏன்னா குளிச்சா உள்ள அந்த ஒயரிங்கில் இறங்காமல் இருக்குது சோல் ரேட்டு. இப்போ நீங்கள் பாத்திரம் டிஷ் வாஷ் பண்ணுறதா இருக்கலாம், குடிக்கிறதுக்கலாம், இல்லை எங்கிட்ட பாத்ரூமில் சுவிட்ச் இல்லைங்க, நான் ரெண்டல் ஹவுஸ் இருக்கேன் அப்படின்னா இங்கேருந்து கூட நீங்கள் பிடிச்சிட்டு போய்க்கலாம். கிச்சனில் இல்லை வாஷ் பேஷன், வாஷிங் மிஷின் எங்கே டேப் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒரு விஷயம் என்னங்கன்னா, ஃபஸ்ட்டு இதில் போட்டு ஃப்ளக்கை போட்டு ஆன் பண்ணக்கூடாது, அது ஒன்று தான். ஏன்னா மற்ற ஹீட்டரை பொறுத்தவரை என்னன்னா பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தான் ஃபிட் பண்ணுறாருங்க, அவருக்கு கரெக்டாக தெரியும். இது நாமளே ஃபிட் பண்ணுறதுனால என்ன பண்ண சொல்லணும், உங்களுக்கு 1.5 மீட்டர் ஹோஸ் கொடுத்துரும் இல்லைங்களா. இதெல்லாம் உங்களுக்கு 1.5 மீட்டர் லென்த்தாக வந்துடும். நான் ஒரு சின்ன ஹோஸாக இருந்தால் போதும்னு சொல்லி இதில் டெமோ காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. தண்ணி ஃபஸ்ட்டு திறக்கணுங்க. தண்ணி திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் வரும், சுடுதண்ணி வராதுங்க. அது சுவிட்சை போட்டால் சுடுதண்ணியே மாறும், அவ்வளோதான் விஷயங்க. அப்படியே கன்வே ஆகிக்கிறது, கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாலும் சுடுதண்ணி வராதுங்க, ரொம்ப கம்மியாக வச்சாலும் கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தண்ணி வெளியே வந்தது பாருங்க. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணு, க்ரீன் லைட் எரியுதுங்க. ஒரு 10 செகண்ட், மேக்ஸிமம் ஒரு 20 செகண்டுக்குள்ளே எலமெண்ட் ஃப்ரீ ஹீட் ஆகிடும். ஆனால் 2 செகண்ட்லேயே எலமெண்ட் ஹீட் ஆகிடுங்க. எலமெண்ட் ஹீட் ஆகிடுச்சுன்னா கொதிக்க வருங்க. தண்ணியோட லெவல் கம்மியாக வச்சுன்னா கொதிச்சும் வரும், ஆற வச்சு குடிச்சிக்கலாம். நம்ம குளிக்கிறதுக்கு வேணால் நம்ம வார்ம் டெம்பரேச்சர் 35-40 டிகிரி போதும் இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணணும்னா மீடியம் வச்சுக்கலாம். 10 பிறகு ஹீட் ஆகிடுச்சு, அவ்வளோதாங்க. 2 செகண்ட் கூட ஆகலைங்க, ஹீட் அடிச்சிங்களா. இன்னும் என்ன விட்டீங்கன்னா கை கொதிக்க வரும். அப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீடியமாக வச்சுக்கலாம். அதாவது ஹீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இது வந்து 100 டிகிரி வரைக்கும் தெர்மாஸ்டர் டெம்பரேச்சர் கொடுத்துருங்க. எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குல்ல அந்த அளவுக்கு 100 டிகிரி வரும். ஆற வச்சு குளிக்கிறதுக்கு வேணால் மீடியமாக வச்சாலும் குளிக்கிற ஹீட்டில் வருங்க. இன்கேஸ் இப்போ வாட்டர் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா, தொட்டு பாருங்க எவ்வளோ சூடாக இருக்குது பார்த்துங்க. 2 செகண்டில் சூடாகிடும். கண்டினியூ ஒரு 24 மணி நேரம் சுடுதண்ணி வரும். நீங்கள் 10,000 20,000 போட்டு ஹீட்டர் வாங்கணும், சோலார் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. சோலார் வச்சுருந்தா கூட மழை காலம் குளிக்கிற இடத்துல சுடுதண்ணி வரதில்லைங்க. ஆல்ரெடி நம்ம சோலார் வச்சிருக்க கஸ்டமர் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரினா ஒரு 100 லிட்டர் சோலார் போடுறோம், இன்னும் ஒரு 4 பேர் குளிக்கலாங்க. இன்னொரு 4 பேருக்கு வேணால் வராதுங்க. ஆனால் அது அப்படி இல்லை, 400 பேர்னாலும் குளிச்சிக்கலாம். அதாவது என்னென்னா வாட்டர் லெவலில் வந்து நீங்கள் தண்ணியை திறந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் நாங்கள் 27 வருஷம் கொடுக்குறோம் சார். நம்ம கஸ்டமர் யூஸ் பண்ணுறாங்களே 10 பீஸ் 20 பீஸ் வாங்குவாங்க, காம்ப்ளிமெண்ட்டாக வாங்கி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க. பாருங்கள் கொதிக்க வருது பார்த்தீங்களா, புகை தெரியுதுங்களா. கிட்ட கொண்டாங்க பாருங்கள். இது எதுக்குன்னா ஆற வச்சு குடிக்கிறதுக்கு மட்டும் தான் நான் வாட்டர் லெவல் வந்து குறைச்சி வைக்க சொல்கிறேன். புகை வர தெரியுதுங்களா. ஆமாங்க. அதாவது இப்போ இன்கேஸ் வாட்டரே போகலினாலும் கட் ஆஃப் ஆகிடும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி ஒரு ட்ராவலிங் போகிறோம், நம்ம அந்த இடத்துல ஆன் அடிக்க முடியாத இடமா இருந்துச்சுன்னா நீங்கள் கையில் கூட பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒன்றும் ஆகாது. நீங்கள் எங்கே தொடலாம், மிஷின் தொடலாம், தண்ணி தொடலாம், ஒன்லி சுடு தண்ணி தான் வரும். தண்ணி மட்டும் தான் சூடாக இருக்குங்க. அவ்வளோ எதுவும் கொஞ்சம் வேக வச்சுன்னா வெது குளிரிட்டு வரும் பாருங்க. இது வந்து கொதிக்கிறது பாருங்க. ஆமாங்க. இன்னும் என்ன கொதிச்சு வருங்க. ஆற வச்சு குடிக்கிற அளவுக்கு நமக்கு ஹீட் வரும், குளிக்கிற அளவுக்கு ஹீட் வரும். எல்லாமே டேப்பில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. வெதுன்னு வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மக்கு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு எடுக்கலாங்க. 100 பக்கெட் எடுக்கலாம் பாருங்கள். தண்ணி போகல, ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடுச்சு. தண்ணி அடிச்சிட்டேன், சுவிட்ச் ஆன்லேயே இருக்குது. ஒரு கெஸ்ட்டு வராங்க, ஒரு குழந்தைங்க இருப்பாங்க, தெரியாது, மறந்து என்ன பண்ணுவோம்னா சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு பைப் அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்போ என்ன பண்ணால் மிஷின் எதுவும் பாதிப்பாகாது, அதுவே ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். ஒன்ஸ் ஆஃப் ஆகிடுச்சுன்னா 1 வருஷம் பார்க்கலனாலும் மிஷின் ஆஃப்லேயே தான் இருக்கும். அதாவது இண்டிகேட்டருக்கு மட்டும்தான் சப்ளை இருக்குங்க. எலமெண்ட்டோட சப்ளை பவர் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் எப்போ உங்களுக்கு சுடுதண்ணி என்னமோ இந்த மாதிரி ரெட் லைட் இருந்துச்சுன்னா அப்போ ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஓட விட்டு இது மேலே ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இது ரீஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு ரீஸ்டார்ட் ஆகிடும், க்ரீனுக்கே மாறிடும், உடனே பவர் ஆகிடும், சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கும். மற்றபடி எப்போவுமே நீங்கள் இது ரீஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ரெட் லைட் எரிஞ்சால் மட்டும் இது ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ க்ரீன் வந்துச்சுங்களா, சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கும். பட் யூசேஜ் முடிஞ்சுன்னா என்ன சொல்கிறேன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப் அடிச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. இதில் வேறு எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. தண்ணி திறந்து சுவிட்சை போட்டால் சுடுதண்ணி வருங்க, வேணும்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப் அடிச்சிக்கலாம். இன்னொரு விஷயம்னா இப்போ நம்ம சால்ட் வாட்டர் இருக்கலாம், போர் வாட்டர் இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டில் சால்ட் எதுனா ஒசூர் கடலாம், சுண்ணாம்பு தண்ணிங்க, சிதம்பரம் மாதிரி ஏரியாலாம். அது என்ன பண்ணால் நீங்கள் வால்மார்ட் கிட்ட எந்த கம்பெனியில் வாங்கினாலும் அது 2 வருஷம் 3 வருஷம் அந்த தண்ணி நின்றுட்டே இருக்கு இல்லைங்களா, ஒன்று அந்த ட்ரம்மை ஃபார்ம் ஆகிடும், உள்ள எலமெண்ட்டில் ஃபார்ம் ஆகும். இது 10 வருஷம்னாலும் அந்த எலமெண்ட்டில் ஃபார்ம் ஆகாது, ஒன்றும் ஆகாது. அப்படி ஏதாவது ஒன்றுங்க. இப்போ ரொம்ப உப்பு தண்ணினா கூட 8 வருஷத்துக்கு மேலே இந்த 12 போல்ட்டை கழட்டிட்டு எலமெண்ட்டை க்ளீன் பண்ணி போட்டால் போதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபியூச்சரில் எந்த சர்வீஸ் வருதுங்களா, ஜஸ்ட் இவ்வளோ தாங்க. ஃப்ளக்கை கழட்டுறீங்க, இந்த ஓஸை கழட்ட பிடிங்கி விட்றீங்க, அவ்வளோதான். அந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்றைக்கி நைட்டு ஒரு பாக்ஸ் வச்சு ஈரோடு கொரியர் அனுப்புனீங்கன்னா நாளைக்கு ஈரோடு வந்துடும், நாளானிக்கு ரெடி பண்ணி ரிட்டன் வீட்டுக்கு வந்துடும். யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது, மெயின் விஷயம் தான். எதுக்காக நாங்கள் சொல்ல வரேன்னா, இது ஸ்பேர்ஸ் வேணால் நம்ம யாருக்கும் கொடுக்குறதில்ல. என்ன ரீசன்னா, ஒயரிங் லைனை மாற்றி கொடுத்துட்றது. ஏதாவது க்ரீன் லைட்டு வந்து ரெட்டு க்ரீன் கொடுக்கூடாது, ஏன்னா உள் லைனே மாறி போயிடும். ஏன்னா மற்ற ப்ராடக்ட் வந்து எலக்ட்ரிஷியன் கரெக்டாக ஃபிட் பண்ணும். அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த ப்ராடக்ட் சர்வீஸ்னாலும் நீங்கள் ஒரு நாளில் சர்வீஸ்னாலும் சரி, 10 வருஷம் கழிச்சுனாலும் சரி, 20 வருஷம் கழிச்சாலும் பண்ணி தரோம். நம்மகிட்ட எல்லா ஸ்பேர் இருக்குது. ஒரு 7 வருஷம் வாரண்டி கேரண்டி கொடுத்துல ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். முதல் 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட், நெக்ஸ்ட் 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டிங்க. பட் 10 வருஷம் ரெடி பண்ணி கொடுத்துறோம். எதுனாலும் எங்களுக்கு அனுப்பிவிட்டால் போதும். அதாவது எலமெண்ட் போனாவோ, தெர்மாஸ்டேட் போனாவோ, இண்டிகேட்டர் ஒயர் எது போனாலும் மாற்றி கொடுத்துறோம். இது வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட் வேறுங்க. இது வந்து எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட். நம்ம எப்படி ஃபேன் வாங்குறோம் இல்லைங்களா, வாங்கினா 10 வருஷம் 20 வருஷம் ஓடுது இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளே இருக்கிறது காப்பர் எலமெண்ட் தான். நம்ம சைடு எஃபெக்ட் இருக்காது, ட்ரிங்கிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் ரொம்ப உப்பு தண்ணினா கூட 8 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலே ஜஸ்ட் க்ளீன் பண்ணி போட்டால் போதும். நல்ல தண்ணியாக இருந்தால் 15-20 வருஷம்னாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் நம்ம 7 வருஷம் வாரண்டி கேரண்டி கொடுத்துருக்கோம். எந்த டவுட்னாலும் தாராளமாக நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாங்க.